Ravi Shastri during the commentary says Travis Head is called as Travis Headache in India in a funny way, but it is more funny that India hasn't found a medicine for that headache still. The score is 340 for 6, roughly almost at the end of the day, for 12, 13 overs left as per the timings. Matthew Hayden says that Australia has enough runs on the board. They should declare and bowl few overs today to take some quick wickets. I think these summarizes the status of India in this BGT, bowling and batting respectively. So it's been a great comeback by Steven Smith, a century after almost 20 innings, I guess. And Australia, after, if I'm not wrong, 10 test matches have crossed 400 thanks to India, thanks to the great bowling, great fielding. Uh, Today we are going to discuss the review of day one, day two, whatever you call it, of the Gabba test. The first session was okay, was roughly around 70, 75 runs. Australia were 75 for three. They ended up at 100 for three. And then came the ODI match followed by the T20 match. 130 and 170 in the next two sessions. So the match is on a platter with Australia. Looks like, given the weather, they might want to bat only once. I was surprised that they did not declare. Possibly they have innings defeat in mind. As Hayden says, possibly they have already enough runs on the board to bowl out India twice if things go as per Adelaide's script. So yes, Kaushik, Ranga, thoughts? So I'll start from what we reflected in our video. Australia will go 2-1 up in Gabba, even if they have just 2 days play on Monday and Tuesday. We have already reflected that Australia is a place where you win the toss and you will bat first. Maybe some of them can come and ask that Cummins also wanted to bowl first as per the clicking for people stats or even for people who watch the test live. But Australia is not the place where you see the sky and you call you will bowl first. It's not Wellington or it's not Lords or it's not somewhere from the European continent. Right? Uh, Saying that the wicket has something fresh for the bowlers, moisture to exploit in the first 15-20 overs means if at all you have a bowling to bowl out Australia in 25 overs, you can bowl first. If not, if that's not going to happen, I'm not sure about the sense that's happening. On the decision to bowl first. And I'm very sure that even if we had bat at first, we would have been all out by 220 runs. That also I'm very sure, given the conditions. This is the standard of quality, a standard of cricket that India has been displaying in this particular BGT. Even though after all the hype and all the things around this Indian cricket for the last 6 to 8 months, another thing is it's been absolutely, maybe I can use the word bizarre to see that we have literally, in Team India has literally 8 data scientists in their team, in their dugout, in their presence, and no one has found a medicine to the Travis headache. A guy who is coming out with intent to score runs in every single innings, scoring multiple hundreds in the ODI World Cup final, in WTC finals, again 200s in this particular CTS 140 and 150. If you still keep allowing a person, if you just keep putting deep square leg and deep mid wicket just with a single boundary of that batsman once he is coming to the strike, I don't think your captaincy is good enough. I don't think your placements are good enough. I don't think your team analysts are actually doing their work that they are ought to do. For an example, Mitchell Stark plays his first ball, gets a slower one, gets the leading edge. I was wondering to see, okay, fine, he's got a point or backward point, whatever you may call, and I was able to see the fielder coming from that deep backward point or deep point, whatever you call. Seriously unsure that if this is it was a brain fade or if it was trap or a stupid thing. The entire captaincy, the team management, playing 11, including dropping Ashwin, I don't think India deserved to win this Gabba test. Okay, after Kaushik's Kumaral, Ranga's happy எண்டிங்னு சொல்ல வேண்டாம், ஹாப்பி ஸ்டார்ட்னு வேணா சொல்லிக்கலாம். சொல்லு. இந்த டாஸ் வின் பண்ணதுல ஐ திங்க் மை வியூஸ் டாஸ் வின் பண்ணி அவங்க போலிங் பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு. பிகாஸ் ஓவர் காஸ்டா பாயிண்ட் எப்போ டாஸ் வின் பண்ணாங்க? நேற்று டாஸ் வின் பண்ணாங்க. நேற்று ஓவர் காஸ்டா இருந்தது. நேற்று விக்கெட் எப்படி இருந்தது? விக்கெட்டும் வந்து கிரீனா இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்தது.
ஸோ நேற்று 13 ஓவர்ஸ் ஆகாம நேற்று 70 ஓவர்ஸ் ஆடிந்தா தி சுச்சுவேஷன் இஸ் டிஃபரெண்ட். இன்னைக்கு காலையில வந்த உடனே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இட் இஸ் நாட் லைக் அவங்க அப்படியே பயங்கரமா தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்லாம் இல்லை. மழை வரும்னு யாருக்குமே தெரியாது ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங், இதே அனலிஸ்ட் இதே ரிவ்யூ போடுறவங்க இவங்களே தான் சொன்னாங்க பெங்களூர் டெஸ்ட்ல 46 ஆல் அவுட் ஆகும்போது இட் ஷுட் பி அ பால் ஃபர்ஸ்ட் விக்கெட்டு, நீங்க உங்களால பேட்டிங்கே ஆடி இருக்க முடியாது அப்படின்னு. ஸோ இப்போ பேட்டிங் ஆடி இருந்தா 200 ஆல் அவுட் இருந்தா நீ விக்கெட்டை பார்த்துருக்கணும், ஓவர் கேஸ் கண்டிஷனு அப்படின்னு சொல்றவங்க எது பண்ணாலும் தப்புன்னா இட் இஸ் ஆல் அபவுட் எக்ஸிகியூஷன். ஸோ ஃபர்ஸ்ட் திங், ஸோ டாஸ் வின் பண்ணதுல ஐ டோன்ட் திங்க் இட் இஸ் அவங்க சூஸ் பண்ணது ஐ திங்க் கரெக்டான பர்ஃபெக்ட் டெசிஷன் அப்படின்னு. அவங்க டாஸ் வின் பண்ணிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்றதா கொஸ்டின். மெக்ஸ்குயினி வரா, மெக்ஸ்குயினி வந்தா பும்ரா வந்து இட் இஸ் நாட் மெக்ஸ்குயினிஸ் வீக்னஸ், இட் இஸ் எவ்ரி பேட்ஸ்மேன்ஸ் வீக்னஸ். ஃபோர்த் ஸ்டம்ப் ஃபிஃப்த் ஸ்டம்ப்ல விழுந்து தேர்ட் ஸ்டம்ப் லைன்ல வந்து பால் ஆங்கிள் அவே ஆச்சுன்னா நிக்கிறது சத்தியமா காலி. மெக்ஸ்குயினிக்கு டெம்ப்ளேட் போட்டு பும்ரா காமிச்சிருக்கான். அப்ப என்ன பண்ணும், அவுட் ஸ்விங் போடணும். நீங்க ஆகாஷ் தீப்போட ஸ்ட்ராட்டஜி வாஸ் டோட்டலி பிசார், வேர் ஹி வாஸ் போலிங் லைக் ஷார்ஜால போடுற மாதிரி 60 ஓவர்ஸ் ஓல்டு பால்ல ஷார்ஜால போடுற மாதிரி 2 கேட்சிங் விக்கெட் மட்டும் தான் வைக்கல. லிட்டரலி லெக் ஸ்லிப் வச்சு பேட்ஸ் அட்டாக் பண்ணி லெக் ஸ்லிப் வச்சு லெக் சைட் ஃபீல்டுக்கு போட்டிருந்தாங்க. ஆகாஷ் தீப் இஸ் ஐ மீன் அவுட் ஸ்விங்கு இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் போடுற போலரு 4 ஸ்லிப் வச்சிருக்கேன். இந்த சைடு எங்க லெக் ஸ்லிப் வச்சு மெக்ஸ்குயினிக்கு அட்டாக் பண்றாங்கன்னா ஐ திங்க் எக்ஸிகியூஷன்ல தான் இட் வாஸ் அ ஃபால்ட். இட் வாஸ் நாட் டாஸ்ல எதுவும் ஃபால்ட் இருக்க மாதிரி ஃபர்ஸ்ட் திங் தெரியல. செகண்ட் வந்து வாட் எவர் ஸ்டீவ் ஸ்மித் அண்ட் டிராவிஸ் ஹெட் டிட் வாஸ் சம்திங் எக்ஸெப்ஷனல். டிராவிஸ் ஹெட் தூக்கிறதுக்கு வழி இல்லையானா இஸ் நாட் ஹிட்டிங் 40 runs 50 runs. ஒரு வாட்டியும் 150 அடிக்கிறாங்கன்னா சம்வேர் they will have to give some credit to that. And இதே வந்து வேற யாரும் இந்தியால இருந்து பண்றாங்கன்னா nobody is going to say if I'm not saying anything. I mean ஆஸ்திரேலியால இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியாவில் இப்போ வேற யாரோ ஒரு பர்சன் பண்றான்னா ஏதோ ஒரு பிளேயர் பண்றான்னா எவ்ரிபடி இஸ் கோயிங் டு ஸ்பீக் குட் அபவுட் தட் பர்சன், அவனோட லாரல்ஸ் பற்றி தான் பேச போறாங்களே தவிர ஆஸ்திரேலியா வந்து இவனோட மெடிசனை கண்டுபிடிக்கலையா அப்படின்னு யாரும் கேட்க போறது இல்லை. I think it is somewhere we will have to go ahead and tell you will have to pat him on the back and say played well, நீ எல்லாமே நான் எல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டேன், நீ நல்லா பண்ண அப்படின்னு மூவ் ஆன் பண்ணதான் ஐ திங்க் இட் இஸ் ஐ மீன் ஹெல்த்தியரா இருக்கும் அப்படின்னு சொன்னது. இல்ல பட் எல்லாத்தையும் ட்ரை பண்ணியா இஸ் மை क्वेश्चन. ட்ரை பண்ணியானா யூ டோன்ட் ட்ரை பண்றதுக்கு யூ ஹேவ் தி ஆர்சனல் இன் யுவர் ஸ்குவாட். நீ என்ன பண்ணிருக்கணும், ஆகாஷ் தீப் ஆடுறது போல பிரசீத் கிருஷ்ணா ஷோரா ஆடி இருக்கணும். பிரசீத் கிருஷ்ணா பவுன்ஸ் எக்ஸ்ட்ராக்ட் பண்ற டால் பவுலர், பிரிஸ்பேன்ல பவுன்ஸ் வர பவுலர், அவனை விட்டுட்டு ஆகாஷ் தீப் ஆடுறாங்க. ஆகாஷ் தீப்பை அடிலைட்ல ஆடி இருக்கணும். அடிலைட்ல ஆடுறதுக்கு பதிலாக ஹர்ஷித் ராணா நல்லா பர்த்தில் பண்ணான்னு சொல்லி ஹிட் டெக் பவுலரை அடிலைட்ல ஆட வச்சுட்டு ஸ்விங் போடுற பவுலரை வந்து பிரிஸ்பேன்ல ஆட விட்டு குத்தி கொடு அப்படின்னா இட் இஸ் அன் இன்னரண்ட் வீக்னஸ் இருக்கலாம். பட் அவன் லிமிடேஷனுக்கும் ஆகாஷ் தீப் நல்லா போட்டா யூ கேன் சே. ஐ மீன் ESPN கிரிக்கெட் போலாம் பார்த்தும்போது கூட 39 ஃபால் ஷாட்ஸ்ல ஐ மீன் 5 or 6 times தான் எட்ஜ் எடுத்தது ஆர் சம்திங் ஏதோ நான் பார்த்தேன். பட் யூ கேனாட் பிளேம் ஆகாஷ் தீப், இட் இஸ் அன் இன்னரண்ட் லிமிடேஷன் ஆஃப் ஆகாஷ் தீப். வாட் இஸ் டு பி பிளேம்ட் இஸ் செலெக்ஷன். நீ பிரசித் கிருஷ்ணா ஆடி இருக்கணும் ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங், செலெக்ஷன்ல என்ன மிஸ்டேக், இட் இஸ் வெரி வெரி கிளியர் தட் பிரிஸ்பேன் மாதிரி ஒரு ஆஸ்திரேலியா கண்டிஷன்ஸ்ல யூ கேனாட் பிளே 2 பேட்டிங் ஆல்ரவுண்டர்ஸ். நிதிஷ் ரெட்டி பேஸ் பவுலிங் ஆல்ரவுண்டர், ஜடேஜா ஸ்பின் பவுலிங் ஆல்ரவுண்டர். நீ 6 bowlers வச்சிருக்கியா, 4 bowlers வச்சு 2 பேட்டிங் ஆல்ரவுண்டர் ஆடு. லைக் கிரீன் மார்ஷ் ஆடி 4 bowlers ஆடுறியா, தட் இஸ் a different case. நீ ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர் ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர் வச்சுட்டு போடுறா விக்கெட் எறானா யூ ஆர் நாட் ஃபைண்டிங் தட் ஹெட் ஏக் மெடிசன் இல்ல அது இதுன்னா அவன் ஜாலியா ஆடிட்டு தான் போவான். யூ பிளே அஸ்வின், யூ பிளே பும்ரா வச்சு அட்டாக் பண்ணு. ஒரு பக்கம் அஸ்வினை வச்சு 20 overs 0 for 50 போடு, நான் பாத்துக்கிறேன். நீ லெக் ஸ்லிப் ஸ்டீவ் ஸ்மித்துக்கு லெக் சைட்ல ஃபுல்லா பேக் பண்ணு. ரெண்டு கேட்சிங் விக்கெட்டு, ஒரு ஷார்ட் ஸ்கொயர்லேக்கு ஒரு லெக் ஸ்லிப்பு வச்சு போலிங் போடு. வேணா வந்து 2 பேர் ஸ்கொயர் வைக்க முடியாதுன்னா ஸ்வீப்பை கட் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு டீப் ஃபைன் லெக் வச்சுக்கோ, ஒரு ஃப்ளோட்டரா லெக் சைட் ஃபீல்டுக்கு போட்டுட்டே ஒரு பக்கம் அட்டாக் பண்ண முடியாதபடிக்கு ஹெட்டுக்கு இந்த பக்கம் பும்ரா வச்சு போட்டுட்டே பிரசித் கிருஷ்ணா வச்சு பவுன்சர் ஏத்து. இது 2 பண்ண முடியலன்னா பிரசித் கிருஷ்ணா வச்சு ஏத்து. இதை ட்ரை பண்ணாம சிராஜ் வச்சு காலிலேயே குத்திக்கிறான், அது தலைக்கு மேல போகுது. அதுக்கப்புறமா இன்னைக்கு கட்டிச்சு வந்து சேனல் 7ல சொன்ன பர்ஃபெக்ட் பியூட்டிஃபுல் அனாலிசிஸ். அது குத்தி சிராஜ் வந்து குத்தி கொடுத்தா ஹெட் உருவான், வெளில ஐ மீன் டக் பண்ணுவான்.
உடனே ரோஹித் சர்மா என்ன பண்ணுவான், இவன் டக் பண்றான்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளோட்டர் தேர்ட் மேனை தூக்கி வேற இடத்துல வைப்பான். மறுபடியும் சிராஜ் குத்தி கொடுப்பான், அவன் தேர்ட் மேன்ல அடிப்பான், 1 bounce ஸ்கோர். அது வந்து இந்த மாதிரி ஃபீல்ட் செட் பண்ணிட்டு விக்கெட்டும் விடணும் அப்படின்னா ஐ திங்க் ஹெட் இஸ் பிளேயிங் பிரில்லியன்ட்லி. அதோட சேர்த்து டீம் செலெக்ஷன் இஸ் காம்ப்ளிமெண்டிங் இஸ் குட் ஃபார்ம், குட் ரன் ஆஃப் ஃபார்ம் தான் எனக்கு தோணுது. அண்ட் செகண்ட் திங், இது வந்து தப்பா இது வந்து தப்பா சொல்ல, ரோஹித் சர்மா இஸ் அ லெஜெண்ட் ஆஃப் தி கேம், சம்திங் தட் கிரிக்கெட் ஹஸ் ப்ரொடியூஸ்ட். ஐ மீன் கிரிக்கெட் ஷுட் பி ப்ரவுட் டு ப்ரொடியூஸ் சம் பிளேயர் லைக் ரோஹித் சர்மா, அதுல டவுட்டே கிடையாது. ஆனா ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி இன்னைக்கு ஃபார் மீ, எனக்கு இமீடியட் ரிகலெக்ஷன்ல கேப்டன்சி பிளண்டர்ஸ், கேப்டன்சில பேத்தட்டிக் கேப்டன்சி அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் டிம் பைன், எஸ்சிஜி, அப்புறம் மார்க்ரம் இன் 2024 T20 வேர்ல்ட் கப் ஃபைனல். அண்ட் இது வந்து டுடேஸ் ரோஹித் சர்மா கேப்டன்சி இஸ் நத்திங் ஷார்ட் ஆஃப் தட். அந்த நேத்திக்கு லெக் சைட் ஃபீல்ட் செட் பண்றதுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு எல்லாரையும் டீப்ல வச்சு லாங்கான லிட்ரலி ஓடிஐ ஃபீல்டு 40 to 50 ஓவர்ஸ்ல என்ன ஃபீல்ட் செட் பண்ணுவாங்களோ ஜடேஜாக்கு, லாங்கா டீப் விக்கெட், டீப் ஸ்கொயர் லெக், டீப் பாயிண்ட். இந்து ஜடேஜாக்கு டீப் பாயிண்ட் லெக் மட்டும் தான் வைக்கல, வச்சு எல்லாரையும் டீப்ல வச்சு போட்டிருந்தான். ஐ திங்க் தட் இஸ் வேர் ஐ திங்க் எஸ் லாஸ்ட் இட். ஐ திங்க் ஒரு பிரெயின் ஃபேட் தான். இட் வாஸ் a very bad day for ரோஹித் சர்மா. ஐ திங்க் he can redeem himself tomorrow, பேட்டிங் நல்லா ஆடலாம், he can any day come back. Cricket any day new day தான். But if we review only today's performance, I think today was a pathetic, abysmal performance. One thing, completely agreed that Ashwin should have played. First, Australia, if you have 5 left-handers and you drop Ashwin, I don't, that makes sense at all saying that exact point. நான் 2 பேட்டிங், எனக்கு பேட்டிங் வேணும்னா பேசாம போலர்ஸ் எல்லாரையும் டிராப் பண்ணிட்டு 11 வரைக்கும் பேட்ஸ்மேனை கொண்டு வந்து ஆடுங்க. நிதிஷ்குமார் at 7, ஜடேஜா at 8, வேற யார் பேட்ஸ்மேன் who can bowl இருக்கா? ஷர்துல் தாக்கூர் at 9, துஷார் தேஷ்பாண்டே at 10, probably முகேஷ் சௌத்ரி இல்லனா தீபக் சார் can bat also, they can also bat at 11. எனக்கு புரியல, we need batting at 8. Then what is your top 7 doing, boss? What is your top 7 doing? Second point on Travis Head. Travis Headக்கு போன மேட்ச் Ashwin was bowling as beautifully as he can. He deceived him. Siraj dropped a catch. Keta, that was a 50-15 வாங்க. If you have a world-class batsman who is a so classy player like Travis Head, you have to take your chances that comes your way. He was 76 when Siraj dropped the catch and he scored 140 then. Okay, that is one. And when you don't even play a bowler like Ashwin, okay, you want to drop Ashwin, you want to play Jadeja, okay, that is one side. But what you could have done, you could have, see, this guy is one of the, Travis Head is one who actually takes on both sides of the ground. So what you could have done, you could have at least bat one side of the ground, for example, the off side. பேசிக்கா உன்னுடைய 2 ஸ்லிப்பை வச்சு அதையும் கொஞ்சம் ஸ்கொயரா வச்சுட்டு 2 பாயிண்ட் 2 கவர்ஸை வச்சுட்டு ஒரு ஷார்ட் மிடில் ஒரு மிடான வச்சு போடு. லெட் ஹிம் அண்ட் கீப் ஆன் ஹிட்டிங் தி 4th stump 5th stump லைன். லெட் ஹிம் ட்ரை டேக்கிங் ஆன் தி லெஃப்ட் சைடுல. அவன் ஒரு கவர் அடிச்சவனே ஒரு டீப் கவர்ஸ், ஒரு டீப் பேக்வர்ட் ஸ்கொயர் லெக், ஒரு டீப் மிட் வைக்கிறனா, first what are you trying to tell it to the batsman? Are you just trying to convey that okay, we are surrendering to you? I'm not saying that headache, I'm not saying that Travis shouldn't be patted on his back. I'm giving him a standing ovation. I gave him a standing ovation today for his 100. But from an Indian standpoint, what can they do is the question. But did they actually have some plan at all against Travis Head was my real question. See, Travis Head is doing excellently and form of his life la irukka. Okay, but form of his life la irukra batsman-kum ஒரு வீக்னஸ் கூட இருக்காது. அதை நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணலன்னா ஓகே, பட் ஏன் அதை ட்ரை கூட பண்ண மாட்டீங்க? அதுதான் நீங்க பார்க்கவே கஷ்டமா. லிட்டரலி தே ஆர் சரண்டரிங்ன்ற மாதிரி இருக்கு பாக்கச்சு, அப்ரோச் பாக்கச்சு. சரி, 2-3 பாயிண்ட் மேபி ரொம்ப நிறைய புலம்பிட்டோம். 2-3 பாயிண்ட். ஒண்ணு, நீ கேட்ட ஏன் வந்து பிரசித் கிருஷ்ணா ஆடல, ஆகாஷ் தீப் ஆடினான்னு, அது இங்கி பிங்கி பாங்கி கொஞ்சம் தப்பா விழுந்துருச்சு. ஒரு மேட்ச் ஒரு ஸ்பின்னர் ஆடிட்டோம் இல்லையா, அடுத்த மேட்ச் பிரசித் கிருஷ்ணா ஆடிடுவான். அவன் வந்து அன்னைக்கு காலையில இங்கி பிங்கி பாங்கும்போது இருந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன் பிரசித் கிருஷ்ணா. அதனால்தான் வந்து அடிலைட்ல ஆட வேண்டிய ஆகாஷ் தீப் இங்க ஆடிட்டு இருக்கான். பிரசித் கிருஷ்ணா வந்து அப்புறம் மேபி வேணா இருக்கிறதுலயே லோ பவுன்ஸ் எங்க இருக்கும் எஸ்சிஜி அங்க ஆடுவான்னு நினைக்கிறேன் பிரசித் கிருஷ்ணா. இதுல வந்து அவனை கூட்டிட்டு வந்து 2 பிராக்டிஸ் மேட்சோட எதுக்கு ஆட விட்டாங்கன்னு தெரியல. நம்பர் 1. நம்பர் 2, யூ ஆர் டாக்கிங் அபவுட் சரண்டரிங். இதுல வந்து ஒரு ஃபர்ஸ்ட் செஷன் முடிஞ்சு டிராவிஸ் ஹெட் வந்து ஒரு மாதிரி செட் ஆனா 75 for 3ல இருந்து ஒரு மாதிரி செட் ஆகி 100 for 3. நான் அப்பதான் வந்து காலையில முடிஞ்சு ஃபர்ஸ்ட் செஷன் ஓகே
வீட்டுல ஒய்ஃப் எழுந்தோடனே சொன்ன ஸ்கோர் எவ்வளோ 100 for 3. ஓகே, கேம் ஓகேவா இருக்கு, இன்பேலன்ஸ் ஒரு டீசெண்டா போட்டாங்க, கஷ்டப்பட்டு எழுந்ததுக்கு பாக்குறதுக்கு கண்ணுல ரத்தம் வரலன்ற மாதிரி ஒரு ஃபீலிங்ல இருந்தேன். அடிச்சானா கேட்காது. அதுக்கப்புறம் 100 for இருந்து 230 for 3 லிட்ரல் சரண்டர். 50 ஓவர் ஆனதுக்கு அப்புறம் எப்படா 80 ஓவர் ஆகும்னு வெயிட் பண்ற மாதிரி இருந்தது. ஒரு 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 எஃபர்ட்டே இல்ல. இதுல எத்தனை ஓவர் தான் பும்ரா போடுவான். ஹி ஹாஸ் தி ஹையஸ்ட் ஆவரேஜ். ஓகே, வச்சுக்கோ, என்ன பண்ண முடியும். ஐ saw some tweet saying that பும்ரா is going to have a back surgery before Melbourne. என்னடா அப்படின்னா, இஸ் கேரிங் த வெயிட் ஆஃப் த நேஷன் ஆன் his shoulders. லிட்டரலி 5 விக்கெட் வச்சிருக்கான். வச்சு என்ன பண்றது? 25 overs லிட்டரலா இந்த இன்னிங்ஸ்ல ஒருத்த மட்டும். சி அது கூட ஓகே டு ஹேட் டு ஹிஸ் பாயிண்ட். அவன் சி அந்த சரண்டரிங்ன்றது ஒரு இதுல you should show some fight. அவ்வளவுதான். all we demand is a fight from your team. அவ்வளவுதான். இல்ல, அதுதான் அந்த ஃபைட்டுக்கு தான். ஸோ மேபி ஃபைன், பேட் டே, ஃபைன், வி புட் இட் அஹெட். I just wish, frankly, I told you also offline, I have zero hopes on anyone to fight it out like what Steven Smith did today. Correct. If at least 2 people, 7 பேட்ஸ்மேன் வச்சிருக்கீங்க, 2 பேர் வேணாப்பா, ஒருத்தன், just make sure that there is no innings defeat. Just 1% fight it out, show the grid, fine, we'll accept. At least you are fighting it out, show that. That is enough. We accept that Travis Head and Steven Smith played great. Bumrah is doing it at the bowling. Please, I request the batters that at least if one of you can step up and show the fight. How come Steven Smith can do that? He changed his technique. It was horrible to look. The commentators were mocking him. He didn't care. He was very emotional when he scored his 100. Fight it out. Someone show the application what he did today. We are okay. On Steve Smith's knock, I think என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒன் ஆஃப் தி ரொம்ப சிக்னிஃபிகண்ட் நாக்ஸ் அவனோட கரியர்லயே. ஸோ ஐ திங்க் அது ஒன்று இன்னைக்கு ஆடினதுல. பட் இன்னைக்கு கவாஸ்கர் ஒரு ஃபென்டாஸ்டிக் அப்சர்வேஷன். அதுக்கப்புறமா இதுல போட்டாங்க அந்த டிவியில கூட. ஐ திங்க் அந்த இதெல்லாம் காமிச்சாங்க. பேசிக்கா அவன் ஃப்ரண்ட் ஃபுட் லெஃப்ட் ஃபுட் ஸ்டேபிளா வச்சு லெக் ஸ்டம்புக்கு வெளில இருந்தது. அவனோட ஃப்ரண்ட் ஃபுட் பேக் அண்ட் அக்ராஸ் வரும்போதும் பெர்த்லயும் அடிலைட்லயும் அவனோட ஃப்ரண்ட் ஃபுட்டும் மூவ் ஆச்சு. ஐ மீன் அவனோட லெஃப்ட் ஃபுட் மூவ் ஆச்சுன்னா மிடில் அண்ட் லெக்குக்கு வந்ததுன்னா when the ball hits your front pad உன ஷஃபிள் பண்றதால அவுட் ஆகும். ஆனா இந்த டெஸ்ட் பார்த்தோம்னா ஃப்ரண்ட் ஃபுட் இதுக்கு வெளில இருந்தது, பட் பேக் ஃபுட் உங்களுக்கு ஆஃப் ஸ்டம்புக்கு வெளில இருந்தது. ஸோ ஃபுல் கவர் இருந்தது. பட் ஃப்ரண்ட் பேட்ல பட்டாலும் வெளில பால் வெளில போகும். இந்த பேக் பேட்ல படாதபடிக்கு பேட் தடுக்குன்ற மாதிரி வச்சு பர்ஃபெக்டா அழகா அவனோட பழைய 2017-18 ஐ திங்க் அந்த ஆக்சஸ்ல ஆடும்போது இதே டெக்னிக்ல தான் ஆடுவான். ரொம்ப சிமிலர் டெக்னிக் which will seem ugly but he will score runs. I mean எல்லா வாட்டியும் என்ன பண்ணுவாங்க, பிராடு அப்போ அந்த ஜேக் பால் அவங்கலாம் இருந்தா அவங்களாம் லெக் சைட் ஃபீல்டு வச்சு போடுவாங்க. பட் அவன் ஈஸியா லெக் சைட்ல தள்ளி விட்டு ஆடிட்டு போயிட்டே இருப்பான். திங்க் அந்த டெக்னிக் எத்தனை பேர் தான். Yeah, I think full credit to Smith. So let's hope rain saves India. That's the only thing I can say of today. I really hope they prove me completely wrong. So let's say what's in store for the next 3 days for the Gabba test. We are almost in the middle of the series. Bumrah seems already existed. God knows what India is going to do for the exhausted. God knows what India is going to do for the next 2 matches. இப்ப தெரியும்ல இன்கீப்பிங் பாங்கிங் ஓவர் ஷமிங் கிடையாது. விஜயசாரே டிராஃபில அவனோட பேரு. வாவ் வாட் great. Thank you viewers. Thank you for your time. Let's see what India does with the bat. So if you like the content, follow Beyond Boundary. Please do like, comment and subscribe. We will come up with the review of the match by tomorrow evening. No, rain will save us. Thank you.